ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தமிழ் ஃபேன்ஸ் கிளப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச அலாவுதீன் சீரியல் லாஸ்ட் எபிசோட் வந்துருச்சு. அதாவது லாஸ்ட் எபிசோடோட ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோவில் அவங்களாம் எவ்வளோ ஃபன் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு எமோஷ்னலாக பேசியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அலாவுதீன் சீரியல், இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இந்தியில் 2.5 வருஷமாக ஓடிட்டுருக்குது. அதாவது 2018 ஸ்டார்டிங்கிலிருந்து இப்போ கரண்ட்லி 2021 வரைக்கும் ஓடிட்டுதான் இருந்திருக்கு. இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2.5 வருஷம் ரொம்பவே ஒரு பெரிய கேப்னே சொல்லலாம். இந்த அளவுக்கு வந்ததுனால அந்த ஆக்டர்ஸே கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாருமே ஒரே ஃபேமிலியாக நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட வேண்ட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறவங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வாங்க இப்போ நம்ம கண்டென்ட் பார்க்கலாம். இந்த வீடியோவில் அவங்க மோஸ்ட்லி, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் இடையில ஹிந்தியில் பேசியிருப்பாங்க. நிறைய பேருக்கு புரியாதுன்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அவங்களோட எமோஷ்னல் ஃபீலிங்ஸ்லாம் கண்டிப்பாக எல்லாருக்குமே புரிஞ்சுருக்கோங்க. இவங்களோட எமோஷ்னலுக்கெல்லாம் எந்த ஒரு லாங்குவேஜுமே தேவையில்லை. அதனால் எல்லாருமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். आमिर भाई, स्मिता मैम जैसे सीनियर एक्टर्स मुझे बहुत कुछ सिखाया. सिद्धार्थ छोटा है लेकिन इतनी ज़बरदस्त यू नो समझ है, स्पॉन्टेनिटी है. आशी थैंक यू फॉर कमिंग एंड सेविंग अस. बट थैंक यू, थैंक यू. एंड आई होप, आई रियली होप कि अगर हमारा एक यू नेवर नो नेक्स्ट वीक आई तो मज़ा आएगा. बट थैंक यू गाइस, थैंक यू सो मच. थैंक यू एज मिस्टर वन एंड ओनली जफर. बेहतरीन जफर सर. हाँ, तो अभी कुछ ही दिन बचे हैं, उसके बाद ये शो नहीं रहेगा, राइट? एंड हम लोग दोबारा शूट नहीं कर पाएंगे. नेक्स्ट प्रोजेक्ट डेफिनेटली करेंगे. मतलब हम एज जफर एंड एज जफर एंड नदीम नहीं शूट करेंगे. सो आप मुझे बताइए कि आप क्या मिस करने वाले हैं. मैं जफर को तो ऑफकोर्स सबसे ज़्यादा मिस करूँगा. और मैं जफर को जफर इसलिए मिस करूँगा क्योंकि अलादीन की वजह से वो जफर है और अलादीन हमारा बहुत प्यारा है. तो यस, आई विल मिस सिद्धार्थ लॉट. ये मोमेंट्स एज जफर एंड अलादीन जो हमने शेयर किए हैं. इतनी वेली बैठी रहती है, इतनी खाली बैठी रहती है, ये देखिए बटरफ्लाई लगाई है कोनी कोनी में. मतलब व्हाट इज यू मेक टाइम फॉर इंपॉर्टेंट थिंग्स. तो ये क्या है? अरे मुझे अच्छा लगता है मेरा मेकअप रूम टू लुक लाइक माय मेकअप रूम ना. तो दिस इज लाइक सो मी कलरफुल एंड हैपनिंग. तो दिस इज मी. तो इसलिए मेरा मेकअप रूम ऐसा है. बाकी मैं बोल रही थी कि एक्चुअली आई हैव अ क्वेश्चन. You tell me what you're going to miss. Okay, सबसे पहले I'm gonna miss my character Yasmin for sure because मुझे as Yasmin बहुत कुछ करने को मिला. Second thing I'm अम्मी, मैं आपको बहुत miss करूँगी, बहुत ज़्यादा miss करूँगा. ये मेरी best मम्मी जैसी हैं और इन्होंने मेरा on screen off screen दोनों
एकदम एक माँ के जैसे मेरा ख्याल रखा है। आई लव यू सो मच। आई थिंक हम लोग तो टच में रहेंगे लेकिन। यस डेफिनेटली। बट मुझे ये बताइए कि आप सबसे क्या मिस करने वाले हैं? मैं अलादीन के बारे में सबसे। हाँ अलादीन सबसे एक्चुअली बिकॉज़ आई थिंक इट्स वेरी वेरी रेयर कि ऐसी बॉन्डिंग दो एक्टर्स की होती है। आई रियली मिस यू। हाय भैया, राशुल भैया कैसे हैं आप? ये हैं हम सबके प्यारे जिनू जी। और हम सबको बताएं कितने दिन बचे हैं? आई थिंक 5 दिन। yeah. In fact, आज को अगर माइनस कर दें तो 4 दिन। 4 दिन एंड उसके बाद ये शो नहीं रहेगा। बताइए आप ज्यादा क्या मिस करेंगे? यार तू ये सब मत क्या कर। अच्छा बोला, मैं रेडी हो रहा था, तुमने ऐसा कुछ कर दिया कि सवेरे सवेरे इमोशनल कर रहे हो। शो और जिस हिसाब के यहाँ पे एक्टर्स हैं सिद्धार्थ, वो तो तुम भी जानते हो कि यू आर अ फाइन एक्टर। यू ऑल्सो नो द फैक्ट दैट ईच एंड एवरी एक्टर इज रेडी टू गिव, इज रेडी टू हेल्प द अदर एक्टर। प्लस जो हमारे जो टेक्नीशियंस हैं, डायरेक्टर हैं, सबका जो इंटेंशन है वो बहुत ही पॉजिटिव है एंड दैट इज द रीजन दैट द शो वाज फॉर दिस लॉन्ग। एग्जैक्टली। ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கோம் நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அலாவுதீன் சீரியல் யாரெல்லாம் மிஸ் பண்ண போகிறீங்களோ அவங்களாம் மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஹிந்தியில் தான் நம்ம அலாவுதீன் சீரியல் முடிய போகுது. ஆனால் தமிழில் பார்த்தீங்கன்னா வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை 8:30 டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க சன் டிவியில். எல்லோரும் மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். தமிழில் அலாவுதீன் சீரியல் இப்போ தான் சீசன் 1 போயிட்டுருக்குது. இன்னும் கண்டிப்பாக ஒரு 300-400 எபிசோடுக்கு மேலே இருக்குது. அதனால் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இப்போ ஓடிட்டுருக்கிற எபிசோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மகாபாரத்தில் சகுனியாக நடித்த பிரணீத் பட் இவரும் இந்த அலாவுதீன் சீரியலில் இப்போ நடிச்சிட்ருக்கிறாரு. அதுவும் ஒரு ஜீனியாக நடிச்சிட்ருக்கிறாரு. அதனால் அவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே மறக்காமல் இப்போ பாருங்கள் சன் டிவியில். நேற்று நம்ம சேனலில் ஒரு முக்கியமான வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அது என்னென்னா, 2020 வேர்ல்டு நம்பர் 1 யூடியூபர் யார், அவர் எவ்வளோ சம்பாதிச்சாரு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள். எப்பயும் போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.